நாம் இன்றைக்கி ஹனி பைனாப்பிள் டிக்கா செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பைனாப்பிள் எடுத்துக்குவோம். அதில் நான் ஒரு பாதி தான் எடுத்திருக்கேன். அந்த பாதியை நம்ம தோல் சீவி கட் பண்ணி இப்போ வச்சுக்கலாம். இப்போ முதல்ல தோல் சீவி ஃபுல்லாக எடுத்துடுவோம். இப்போ பைனாப்பிளை நம்ம வெட்டி பீசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இந்த பீசஸ் எல்லாம் எப்படி இருக்கணும்னா நல்லா திக்கான பீசஸாக இருக்கணும். அப்போ தான் நல்லா ஜூஸியாக நம்ம சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். ரொம்ப தின்னாக எடுத்துட்டிங்கன்னா அதில் உள்ள தண்ணி சத்தெல்லாம் போயிடும். உங்கள்கிட்ட கிரில் இருந்துச்சுன்னா நீங்கள் கிரில்லில் வச்சு கூட இதை பேக் பண்ணிக்கலாம். இப்போ நான் சும்மா தவாலே தான் பண்ண போகிறேன். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். நம்ம நார்மல் மிளகாத்தூள் கூட போடலாம். ஆனால் அதில் ஆஃப் போட்டால் போதும். காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் சாட் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறம் ராக் சால்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்து உப்பு அது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போடுங்க. அப்படி இல்லாட்டினா நீங்கள் சாதாரண உப்பு கூட போட்டுக்கலாம். என்கிட்ட இந்து உப்பு இருந்ததுனால நான் இப்போ அதை போடுறேன். அது ஒரு அரை ஸ்பூன் நம்ம இப்போ அதில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் லெமன் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நான் எல்லாமே டீஸ்பூனில் தான் போடுறேன். லெமன் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அதில் புழிஞ்சு அதில் இப்போ சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்துட்டு அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா கலக்கிடலாம். இப்போ வாங்க அதாவது இந்த பீசஸ்லாம் அதில் டிப் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். அதனால் அந்த அளவுக்கு நம்ம நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். சேர்த்து கொஞ்சம் வாட்டரியாக இருந்தால் தான் அதில் கொஞ்சம் கலக்கும் போது ஈஸியாக இருக்கும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வாட்டரியாகவே நான் செஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா அந்த பீசஸ்லாம் அதில் டிப் பண்ணுறதுக்காக. நமக்கு இப்போ பீசஸ்லாம் ரெடியாக இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிளகாய் கலவை அதில் போட்டு நம்ம நல்லா பிரட்டி வச்சிடலாம். இப்போ அதை நம்ம ஒவ்வொரு பீசஸாக அதில் நல்லா பிரட்டி வச்சிடலாம். அது அப்போ தான் அதில் உள்ள ஒரு புளிப்பு, அந்த சாட் மசாலாவோட டேஸ்ட்டு, அப்புறம் அந்த மிளகாத்தூளோட காரம், லெமனோட புளிப்பு எல்லாம் சேர்ந்து அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வந்து நம்ம ஆயிலெலாம் போட போகிறதில்ல. சும்மா தான் நம்ம வந்து அதை அப்படியே தோசைக்கல்லில் போட்டு நம்ம பரட்டி எடுக்க போகிறோம். அதனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹனி இப்போ சேர்க்கலை. ஹனி வந்து ரொம்ப லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா அது கடைசியாக சேர்க்கும் போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று ஹனியை வந்து ரொம்ப போட்டு ஹீட் பண்ணக்கூடாது. அதனால் நான் லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தவாவை வச்சிடலாம். ஒரு தவாவை வச்சுட்டு அது நல்லா சூடாகட்டும். சூடாகின உடனே
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பைனாப்பிள் பீசஸ் ஒன்றையும் எடுத்து நம்ம இப்போ அதில் வச்சிடலாம். இப்போ நான் ஒவ்வொரு பீஸாக நம்ம அதில் வைக்கிறேன். அதுக்கு வந்து நமக்கு ஒரு கரண்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டினா நான் நைஃபு தான் எனக்கு ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருந்தது. நான் நைஃபை வச்சு நான் அதை ஒன்று ஒன்றா பிரட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்க அப்படின்னு நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லா பீசஸுமே வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுப்போம். வச்சுட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு செவந்து வந்த பிறகு நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். ஒவ்வொரு பீஸும் அப்போ தான் கொஞ்சம் நல்லா வேகும். அதனால் ஒவ்வொரு பீஸாக நம்ம திருப்பி போட்டு நம்ம எப்படி வேக வைக்கலான்னு பார்க்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ இது இந்த பைனாப்பிள் பீசஸ்லாம் ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம இந்த ஒவ்வொரு பீஸையும் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு இப்போ நம்ம வேக வைக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு பைனாப்பிள் பீஸையும் ஒரு தடவைக்கு 2 தடவை திருப்பி போட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து அது மேலே தேன் ஊற்றுறேன். தேன் அதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் இப்போ தேன் ஊற்றுறேன். அந்த சூட்லேயே அதில் நல்லா ஒட்டிக்கும் இப்போ தேன். அதுக்காக இந்த ஹனியை வந்து அது பேக்கம் ஆன பிறகு தான் நான் இப்போ ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் போதும். இந்த லைட்டான இனிப்பு இருந்தால் போதும். ஏற்கனவே பைனாப்பிளும் இனிப்பு இருக்கும். அதனால் நம்ம சும்மா 2 ஸ்பூன் மட்டும் ஊற்றுவோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதையே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் இதாகிடுச்சு. இன்னொரு பக்கமும் தேன் படுறதுக்காக நம்ம நல்லா திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம்னா போதும். அந்த சூட்லேயே அது வெந்துடும். தேன் நல்லா அதோட இதாகிடும். நீங்கள் முன்னாடியே தேன் சூடாக இருக்கும்போதே போட்டிங்கன்னா தேன் நம்ம முன்னாடியே போட்டுட்டோன்னா அது கொஞ்சம் கசப்பு டேஸ்ட்டு வந்துடும். அதுக்காக தான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டிருக்கோம். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ எடுத்து நம்ம நல்லா பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ ஹனி பைனாப்பிள் டிக்கா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள்.